ஒரு காட்டுல ஆமை ஒண்ணு வசிச்சு வந்துச்சு. ஆமை ரொம்பவே ஸ்லோவா போகும் அப்படிங்கறதால மற்ற விலங்குகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஆமையை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால அந்த ஆமை ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. அந்த ஆமை ஸ்லோவா போறதால நிறைய தெரியாத இடங்களையும் அது தெரிஞ்சு வச்சிருந்துச்சு. மற்ற விலங்குகளுக்கு தெரியாத சில குறுக்கு வழி பாதைகளை அது தெரிஞ்சிருந்தது. ஒரு நாள் காட்டுல பயங்கரமான தீ ஏற்பட்டு விலங்குகள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சது. மற்ற விலங்குகள் எல்லாரும் தப்பிக்க வழி தெரியாம அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. தூரமா ஆமை இருக்கிறத அங்க இருக்கிற எல்லா விலங்குகளும் பார்த்து அது கிட்ட போனாங்க. அந்த ஆமையும் வாங்க நான் உங்களுக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. மற்ற விலங்குகளும் யோசிக்காம அந்த ஆமை பின்னாடியே போக ஆரம்பிச்சாங்க. ஆமை தனக்கு தெரிஞ்ச குறுக்கு வழி பாதையில எல்லா விலங்குகளையும் சேஃபா கூட்டிட்டு போச்சு. தீ பரவாத இடத்துக்கு எல்லா விலங்குகளையும் ஒண்ணு சேர்த்து அது கொண்டு வந்துச்சு. அதை கேலி செஞ்ச எல்லா விலங்குகளும் ஆமைக்கு சாரி சொல்லி வெளியேறதுக்காக ரொம்ப நன்றியும் சொன்னாங்க. ஸ்லோவா இருக்கிறது ஒன்றும் பலகீனம் இல்லை.